ஹாய் சீட்டாஸ், வெல்கம் பேக் டு whitecheetah சேனல் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா vlog எடுக்கலாம்னு சொல்லி தான் வெளியே கிளம்புனேன். ஸோ கிளம்புற நேரத்தில் பார்த்திங்கன்னா சரியான மழை, செம்ம மழை. வெளியே போயிட்டு அதாவது பார்த்திங்கன்னா என்னோடய ஒரு டிஷர்ட்டே நனைஞ்சிருச்சு டோட்டலாக. இப்போ திரும்ப ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து நிற்கிறேன். ஸோ நம்ம கரெக்டாக vlog எடுக்கிற நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மழையும் பெய்யுது. அதே மாதிரி நம்ம லாங் ரைட் போகலான்னு நினைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா மழையும் பெய்யுது. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பெரிய லாங் ரைட் கிளம்ப வேண்டியது, கிட்டத்தட்ட சென்னை டு திருச்சி ரைட் நம்ம இன்றைக்கி கிளம்ப வேண்டியது. ஆனால் மழைனால நம்ம வந்து இதாகிடுச்சு. ஸோ என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா திருச்சி கிளம்புறான். அவன் திருச்சி ஊருக்காரன் தான். ஸோ அவனுக்கு வந்து சில பொருள்லாம் வாங்கணும். இன்றைக்கி அவன் ஊருக்கு கிளம்புறான். ஸோ அந்த பொருள் வாங்குறதுக்கு தான் போகலான்னு இருந்தேன். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப மழை பெய்யுது. vlog கூட எடுக்க முடியுமான்னு தெரில. நம்ம ஃபோனில் கோப்ரோ வந்துச்சுன்னா ஈஸியாக இருந்திருக்கும். நான் தான் அதோட பெரிய பெரிய ரைட்டில் போயிட்டு வந்துட்டேன்ல, போயிட்டு வரேன். 300 கிலோமீட்டர் தான் வரும். மழை கூட இல்லையா? மழையாக இருக்குதா? ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கேட்டுட்டானா மழைலாம் அவ்வளோவா இல்லையா, கம்மியாக தான் இருக்குதா மழை, மழையே இல்லையா சுத்தமாக. 320 கிலோமீட்டர் போயிட்டு வரதுக்கு யாருக்கோ கால் பண்ணி கேட்டுட்டு இருக்க முடியும். அதான் அவங்க அப்பா கிட்ட கேட்டாங்க. நீ எவ்வளோ பெரிய பெரிய மழைலாம் போயிட்டு வந்தாச்சுல. மைசூரில் எவ்வளோ மழை பெஞ்சுது, அதெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அது மழைனால விழுவவே இல்லை, நான் தூங்குனதுனால விழுந்தது அது. சரி, நான் போக வேணாமா இப்போ? வேணாம் ஸ்டார்டிங்லேருந்து ஒரே இதை சொல்லிட்டு இருக்கீங்க. ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க. ஃப்ரெண்டு தனியாக போகிறானா, கூட ஆள் வேணுமா? யார்கிட்ட போனால் தேவையில்லை. ஃப்ரெண்டு போனால் சரி, ஃப்ரெண்டு போனதாலும் சரி, மழையாக இருக்குது வேண்டாம். அவ்வளோ சீட்டாஸ், நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் எவ்வளோ கேட்டேன், என்ன சொல்கிறது, போகிறேன்னு சொல்லி, என்ன சொல்கிறது, எதோ சொல்லி பார்த்துட்டேன். இதோட பெரிய பெரிய மலையெல்லாம் பார்த்தாச்சு, இது எதுவுமே இல்லைன்ட்டேன். அவங்க நம்ம ஒரு லெவல் போனால் அவங்க எக்ஸ்ட்ரீம் லெவலாக போகிறாங்க. திருச்சியில் இது மாதிரி யாரோ ஒருத்தர் இருக்கார், அவங்க ஃப்ரெண்டு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளு, அவங்க மழை தான் பெய்யுது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்குமெண்ட்ஸ் போயிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட நான் அவங்களுக்கு வீடியோ ஒரு 30 செகண்ட்ஸ் தான் காமிச்சிருவேன். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாக இது பண்ணிட்டு தான் இருந்தேன். ஃபைனலாக அவங்க போக வேணான்னு சொல்லிட்டாங்க. அவங்க வேணான்னு சொன்ன அப்புறம்லாம் போக முடியாது, வாய்ப்பே இல்லை. ஓகே ஜிட்டாஸ், நம்ம நிச்சயமாக வந்து ஒரு லாங் ரைட் போக தான் செய்வோம். இப்போ மழையாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இது பண்ணுறாங்க. இல்லாட்டி நான் எவ்வளோ தூரம்லாம் போயிட்டு வந்தாச்சு. 300 கிலோமீட்டர் கூட விட மாட்டுறாங்கன்னா அதுக்கான காரணம் ஏதாச்சும் இருக்கும். மழை பெய்யுது, கொஞ்சம் பயப்படுறாங்க. ஓகே ஜிட்டாஸ், நான் அப்படியே ஃப்ரெண்டு கூப்பிட்றான், அது போயிட்டு எல்லாம் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு அப்படியே வீடியோ எண்ட் பண்ணிடுறேன். சீட்டாஸ், ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. என் ஃப்ரெண்ட் கூட பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டார். சொல்ல போனால் நம்ம வந்து ஒயிட் சீட்டால் அவர் கூட திருச்சிக்கு போக வேண்டியது. மழை வந்து அதிகமாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் வந்து முடியாதுன்ட்டாங்க. நான் வந்து கிளம்பலான்னு இருந்துட்டேன், பிரச்சனை இல்லை. அவன் நைட்டில் தான், இப்போ நைட் கிளம்பி காலையில் இறங்குற மாதிரி. நாளைக்கு வந்து மேரேஜ். ஸோ வந்து வீட்டில் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆச்சு, அதுவும் மழை டைமில் தான், நம்ம கர்நாடகாவில் வந்துட்டு இருக்கும்போது. ஸோ அதனால் ரொம்ப பயந்துட்டு வேணான்ட்டாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நைட் கிளம்ப வேண்டிய லாங் ரைடும் பார்த்திங்கன்னா கேன்சல் ஆகிடுச்சு. கூடிய சீக்கிரம் போகலாம் சீட்டாஸ். மழை நின்று அப்புறம் போகலாம். மழை பேஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம நார்மலாக எடுக்கிற சென்னைக்குள்ளே லோக்கலில் எடுக்கிற vlog கூட நம்மளால் எடுக்க முடியல ஒழுங்காக. ஓகே, கூடிய சீக்கிரம் நிச்சயமாக எடுப்போம், நல்ல vlog எடுப்போம். ஓகே சீட்டாஸ், மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வீட்டுக்கு வந்துட்டேன், மணி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மணி 12 ஆச்சு. ஓகே சீட்டாஸ், பாய்.